ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எங்களுக்கு எப்படி தெரியப்படுத்தணும் அப்படின்ற டீட்டெயில் நான் இந்த வீடியோவில் மறுபடியும் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பார்க்குறவங்க பார்க்கலாம். பட் இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு வரலாம் வாங்க. இந்த கெண்டை மீன் பிடிக்கிறப்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்ட் கொடுத்ததுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கெளுத்தி மீன்லாம் கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்ட் கொடுத்தது. இது வீடியோவில் எடுக்கிறப்ப நிறைய கவர் பண்ண முடியல. இருந்தாலும் கவர் பண்ணது வரைக்கும் நான் லாஸ்ட் வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வந்து கிஃப்ட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய நேமு ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்கேஸ் வந்து நம்ம சேனல் 350 இருக்குன்னா, நீங்கள் 351 ஆளாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா 351 ப்ளஸ் உங்கள் நேமை வந்து மறக்காமல் ஆட் பண்ணுங்க. இதுதான் ப்ரொசீஜர், வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அந்த சவுண்டு, அந்த கெண்டை மீன் சவுண்டு பாருங்கள். எடுக்கும்போது கத்த மாட்டேங்க தெரியும்.